டாக்டர் டே டு டே ஆக்டிவிட்டீஸில் ஜாயிண்ட்டில் வந்து சில கிராக்டிங் சவுண்ட்ஸ்லாம் வருது. அது எதனால் வருது? அது வந்து சீரியஸான இஷ்யூவாக? முட்டியில் சத்தம் கேட்குறது ரெண்டு விதம் உண்டு. ஒன்று சொடக்கு மாதிரி டக் டக்குன்னு சத்தம் கேட்கும். இது நிறைய பேருக்கு வரும், ஷோல்டரில் வரும், நீல வரும். இது வந்து நத்திங் பட் கிராக்கிங். நம்ம நார்மலாக எல்லாத்துக்குமே ஃபிங்கர் ஜாயின்ஸில் இந்த சத்தம் கேட்கும். இது வலி இல்லாத வரைக்கும் இது சாதாரண ஒரு சொடக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். இதை பற்றி நீங்கள் வரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. யூ கேன் ஜஸ்ட் இக்னோர் இட். பட் சில பேர்த்துக்கு இந்த சொடக்கு பண்ணுறப்போ வலியும் சேர்த்து வரும். ஸோ இட் இஸ் கால்ட் பெயின்ஃபுல் கிராக்கிங். அந்த பெயின்ஃபுல் கிராக்கிங் இருக்கிறப்போ யூ நீட் டு see a doctor to find out why it is painful.